ஹாய் கைஸ், நான் எஸ்வி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எஸ்வி இன்ஃபோவல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஃபோனோட ஸ்டோரேஜ் அதிகமாகிட்டுருக்கும், இல்லை ரேம் சரியாக வேலை செய்யாமல் இருக்கும். இது மாதிரியான ஒரு சில சாஃப்ட்வேர் விஷயங்களானோ எதை பற்றி வேணாலும் நம்மளால் ஈஸியாகவே இந்த ஒரு ஆப் மூலயமா நம்மளால் எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட பேர் ரிப்பேர் சிஸ்டம். ஓகே கைஸ், இப்போ இந்த ஆப்பு உள்ளே போனால் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணதுமே அதோட இன்டர்ஃபேஸ் இது மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பார்க்குறது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மெமரிங்கிறது நம்மளோட ரேமையும், இந்த ஸ்டோரேஜுங்கிறது நம்மளோட இன்டர்னல் ஸ்டோரேஜையும் தான் குறிச்சிட்ருக்கு. ஓகே கைஸ், நம்ம இதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஃபீச்சர் என்னென்னா, இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே என்ன இருக்குன்னா ஜங்க் ஃபைல்ஸ். இந்த ஜங்க் ஃபைல்ஸை நம்ம கிளிக் பண்ணதுமே நம்மளோட ஃபோனில் இருக்க எல்லா ஆப்ஸோட தேவையில்லாத டேட்டாஸ் எல்லாத்தையுமே இது ஒரு ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்குது. இந்த ஸ்கேனில் நீங்களே பார்க்கலாம், இதில் 592 MB எனக்கு வேஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிச்சு. இப்போ நாம் இங்கே ஸ்கேன் நவ் அப்படின்னு கொடுத்ததுமே, கிளியர் நவ் கொடுத்ததுமே இது மாதிரி ஃபுல்லாக எல்லாமே கிளியர் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி கிளியர் ஆன அப்புறமா அந்த ஸ்டோரேஜ் நம்ம கம்ப்ளீட்டாக இப்போ ஃப்ரீ ஆகிடுக்கும். இப்போ செகண்டாக நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் என்னன்னா CPU கூலர். இந்த CPU கூலர் மூலயமா நம்மளோட ப்ராசஸரோட சிப் வந்து கொஞ்சம் கூல் ஆகுது. நானும் இதை செக் பண்ணி பார்த்ததில் ஓரளவுக்கு கூல் ஆச்சு. இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு ஆப்ஸுமே எந்த அளவுக்கு நம்மளோட CPUவை யூஸ் பண்ணிகிட்ருக்குன்றது. இதில் நம்ம இதை கூல் டவுன் கொடுத்தோம்னா இந்த ஆப்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கூல் டவுனாக நம்மளோட CPUவை ரன் பண்ண ஆரம்பிக்கும். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த தேர்டாக இருக்கிறத பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த ஃபோன் பூஸ்டர்ன்றது எதுக்காக உங்களுக்கு தெரியும். இதை கிளிக் பண்ணுறது மூலிமா நம்மளோட ஃபோன் வந்து ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக செயல்படும். இந்த ஃபோன் பூஸ்டர் வந்து நம்ம தனியாகவே நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு ஆப் மூலயமா நம்ம ஃபோன் பூஸ்டர் இந்த ஆப்லேயே நம்மளால் ஃபோன் பூஸ்டரும் சேர்த்து பண்ணிக்க முடியுது. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது பேட்ரி சேவர். இதில் நம்ம பேக்ரவுண்டில் என்னென்ன ஆப்ஸில் ரன் ஆகிட்டுருக்குன்றதை பார்த்துட்டு இந்த பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டுருக்க ஆப்ஸ் எல்லாத்தையுமே இது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோம். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஆப்ஸ் மட்டும்தான் நம்ம பேட்டரியை இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கு. இதை நான் இப்போ இந்த கிளிக் பண்ணதுமே டீப்பாக இல்லை நார்மலாக அப்படின்னு தெரியுது. நான் இப்போ டீப் கொடுத்தது ஒரு முக்கியமான பர்மிஷன் கொடுக்கும். அந்த பர்மிஷன் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இப்போ நார்மலாகவே கொடுத்துருக்கேன். இது மாதிரி ஒரு இதாகும். இதே டீப்னா ஒரு முக்கியமான பர்மிஷன் கொடுக்கும். அந்த பர்மிஷன் நீங்கள் உள்ளுக்கு அக்செப்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். டீப்னா இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாகவே பேட்டரி சேவ். இப்போ மூணாவதாக கேம் பூஸ்டர். இப்போ இருக்கிற ஒரு சில கேம்ஸ்லாம், ஒரு சில மொபைலெலாம் கேம் பூஸ்டர் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். ஆனால் இதில் வந்து கேம் பூஸ்டர் இதுலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் இதுவும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணுறது மூலமாக நம்ம கிட்ட இருக்கிற எந்த கேம்ஸ் வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா ஆப் லாக். இந்த ஆப் லாக்கை நம்ம யூஸ் பண்ணுறது மூலமா எந்த ஆப்ஸ் வேணுமோ அதனால் நம்ம பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ணி நம்மளால் ஆப்ஸை க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ஆப் லாக் உங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆன்டிவைரஸ் உங்களுக்கு தெரிய எப்படி யூஸ் பண்ணணும். இது நம்மளோட எல்லா ஸ்டோரேஜஸையும் அழகாக ஸ்கேன் பண்ணி வைரஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த ப்ராசஸை நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ண கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போ ஸ்கேன் ஆகிடுச்சு. இதில் மட்டும் 22 யூசேஜ் செக்காக இருக்கும். எதுவும் செக் பண்ணதில் இத்தனை ஆப்ஸ் வந்து ஏதோ ஒரு பர்மிஷன்ஸ் வந்து வச்சுருக்கோம். அது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச பர்மிஷன்ஸ் தான். முன்னாடி போட்டு அடுத்தது என்ன இருக்குன்னா இன்ஸ்டால் ஆகும். ஒவ்வொரு ஆப்பாக கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுனால இந்த இடத்துல இருக்கிற எல்லா ஆப்ஸ் எல்லாமே நம்ம இந்த இடத்துல ஒரே இடத்துல ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்க முடியுது. அடுத்ததாக இதில் இந்த இடத்துல இருக்குங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணுறது மூலமா நமக்கு இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நிறைய வரும். நீங்கள் இடத்துல பார்க்குற மாதிரி இதில் இருக்கிற டீப்பாக இருக்கிற அன்வான்ட் ஃபைல்ஸ் பற்றி க்ளீன் பண்ணணும். எம்டி ஃபோல்டர்ஸ் எல்லாத்தையும் இந்த இடத்துல க்ளீன் பண்ணி ஆப்ஸ் அன்இன்ஸ்டாலேஷன், ரூட் செக்கிங்கிறது ஒரு வீடியோவை முக்கியமாக போடுறோம். இந்த இடத்துல நம்மளோட ஃபோன் ரூட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக செக் பண்ண முடியும். அதே மாதிரி இது ஹார்ட்வேர் செக்னா வைப்ரேஷன் டெக்ஸ்ட் ஆகுதா, சிம் கார்டு ஒர்க் ஆகுதா, டிஸ்பிளே, டச், ஸ்பீக்கர், ஹெட்ஃபோன், ரிப்போர்ட் இது எல்லாமே ஒர்க் ஆகுதான்றது இந்த இடத்துல நம்ம செக் பண்ண முடியும். அதுக்கு கேம் பூஸ்டர், பவர் சேவிங், பேட்டரி சேவர், ஸ்மார்ட் வாட்ச், இப்போதான் நம்மளோட முக்கியமான வேலை. இப்போ ரிப்பேர் சிஸ்டம் எதுக்காக இருக்குன்னா, நம்மளோட ஃபோனில் இருக்கிற எல்லா சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் கரெக்டான பொசிஷனில் இருக்கா, எல்லாமே கரெக்டான ஃபங்க்ஷனில் இருக்கா அப்படிங்கிறது இதை கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அது ஏதாவது ரிப்பேர் இருந்துச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்காக அதை சரி பண்ணியும் கொடுத்துருது. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாமே முடிஞ்சால் மட்டும்தான் இது கம்ப்ளீட் ஆகும்.
சாஃப்ட்வேரு லிங்க் பண்ணியிருக்க சாஃப்ட்வேர் மட்டும் கிடையாது, எந்தெந்த ஆப்ஸ் எல்லாம் ஹேக்கர்ஸ் மூலயமா நம்மளோட ஃபோனில் நமக்கே தெரியாமல் இன்ஸ்டால் பண்ணியிருக்க ஆப்ஸையும் இதை செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இந்த இடத்துல இது இன்டிமேட் பண்ணும். அதனால் இப்போதைக்கு என்னோடய ஃபோனில் எதுவுமே இல்லைன்றதுனால எதுவுமே சக்ஸஸ்ஃபுல், எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுச்சு. இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும், எப்பட்றா இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் செட் பண்ணுறது. இந்த வால்பேப்பரை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் எஸ்பி இன்ஃபோவேல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.